ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அது காரணம் என்னென்னா, நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃபோனில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆகிடுச்சு. நம்ம மைக்லேயும் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ். மைக்கே வந்து மொத்தமாக போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நம்ம போட முடில. நம்ம சேனலில் வந்து நம்ம ஃப்ரெண்டும் போடுவார். அவன் வந்து இப்பொழுதைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிற காரணத்தினால அவனால் இப்போ வந்து வீடியோ போட முடியல. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஃபஸ்ட் டைம் வெளிலேருந்து ஃபிஷ் எடுத்துருக்கிறேன். அந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் ஃபிஷ்ஷு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்த்த உடனே. அதனால தான் நான் வந்து அதை வாங்கிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நம்ம இப்போ ஃபுல்லாக பிரிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ஸ்பீடாக வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அன்பாக்ஸ் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் ஆர்வக்கோளாறில் ஸ்பீடாக பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கூட இது பண்ணிக்கலாம். என் ஃபோனில் வந்து நிறைய இதுவும் வந்து டெலீட் ஆகிடுச்சி, எடுத்து வச்ச வீடியோ கிளிப்பிங்ஸும். ஸோ இந்த வீடியோவில் வந்து இடையில கொஞ்சம் கொஞ்சம் இருக்காது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து அந்த ஃபிஷ்ஷோடைய அப்டேட்லாம் அப்படி உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம வந்து 2 ஜோடி எடுத்திருக்கோம். நமக்கு ஒரு ஜோடி, அப்புறம் நம்மக்கிட்ட ஒரு சின்ன தம்பி ஒருத்தன் கேட்டிருந்தான். ஸோ அந்த பையனுக்காகவும் ஒரு ஜோடி எடுத்திருந்தோம். ஸோ அந்த பையனும் வந்து அந்த வேலை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டு இருந்தான். ஸோ அதுக்காகவே அவசர அவசரமாக அன்பாக்ஸ்லாம் பண்ணி அவனுக்கு கொடுக்கணுங்கிற காரணத்தினால சீக்கிரமாகவே பண்ணிட்டோம். ஸோ நம்ம இது வந்து கேரளாவிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ நல்லாவே இருக்குது, அழகாக பேக் பண்ணியிருக்காரு. அண்ட் இது நம்ம ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு. இது நமக்காகவே நம்ம எடுத்துருக்க ஒரு ஃபிஷ் தான். இது மேல் நல்லாவே இருக்குது. பார்க்குறது ஒயிட் கலரில் தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ஆனால் வந்து அது கோல்ட் கலர். நல்லா இருக்குது. 4 நல்லா இருக்குது. 4 ஃபிஷ்ஷுமே நல்லா வந்து சேர்ந்துருச்சு. அண்ட் நம்ம வந்து இது அந்த தம்பிக்காக எடுத்த ஃபுல் ரெட் OHM டபுள் டெயில். இடையில உள்ள அந்த வீடியோ அந்த கிளிப்பிங் வந்து டெலிட் ஆகிடுச்சு. இது ஃபீமேலு. ஸோ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் இந்த பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை, வெறும் பேப்பர் தான் வச்சுருக்காரு. ஸோ இது வந்து எடுத்து விட்டு ஒரு 1 ஹவர்லேயே வந்து ஃபிஷ்ஷு நல்லாவே பபிள் நெஸ்ட்லாம் கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப ஆக்டிவாகவே இருக்குது. நான் வந்து இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ளக்கார்டும் கூட. நான் வந்து OHM, க்ரௌன் டெயில், டம்போயர் எல்லாமே வளர்த்துருக்கேன், இப்போ வளர்த்துட்ருக்கேன். பட் இது என்னுடைய ஃபஸ்ட்டு ஒரு ப்ளக்கார்டு. ஸோ எனக்கு வந்து ப்ளக்கார்டு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அது ப்ளக்கார்டு வந்து வேறு டைப்பை விட நல்லாவே வந்து ஆக்டிவாக இருக்கும். இது நம்ம ஃபீமேல், இதுவுமே நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது, சூப்பராகவே இருக்குது. என்ன ஒரு பெரிய டப்பில் அது பாட்டுக்கு இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பிங் தான் நம்ம பார்த்து வாங்கினது. இது எனக்கு செல்லர் அனுப்பின வீடியோ. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக ஃபிஷ்ஷு. ஸோ சூப்பராகவே இருக்குது. அண்டு இந்த வீடியோ வந்து நம்ம அந்த தம்பிக்காக எடுத்த ஃபிஷ்ஷோட வீடியோ, டபுள் டெயில் OHM. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.